ஹாய்ங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான மினி விளாக் பார்க்கலாமா? இன்னைக்கு சண்டே இல்லையா? ஸோ சண்டே அதுமா எப்படி இருக்கும்? கிளைமேட்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னைக்கு மார்னிங்கே மழையெல்லாம் பேஞ்சிச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு 4-5 நாளாக வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சா, திடீர்னு மழை பெய்யும் போது அது ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டில் நம்ம சுட சுட ஏதாவது கடையில் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணிங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம் எனக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் எங்கள் மம்மி ஊருக்கு வேற போயிட்டாங்களா, நானும் என்னோட தம்பியும் தான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரியாணி அவ்வளோ இருந்துச்சுங்க. ஸோ ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. என்னென்ன வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சில்லி சிக்கன், அவ்வளோதாங்க. இது மட்டும் தான் வாங்கியிருந்தோம். ஸோ எங்கள் 2 பேத்துக்கு இது போதும், ஏன்னா அவ்வளோதான் எங்களுக்கு வயிறு பத்தும். ஸோ என்னால் இதை மட்டும் வாங்கிட்டு 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ நல்லா ஃபன்னாகவே போயிட்டு இருந்துச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம களத்தில் இறங்கிடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்கு தொடங்கியாச்சு. ஸோ சில்லி சிக்கன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அது கூட வச்சு பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோட வச்சு சாப்பிடும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. வேறு லெவலில் இருக்கும்ல. ஸோ அப்படிதாங்க எனக்கு இந்த கிளைமேட்டுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்களும் இந்த சண்டேலாம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க, எப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த சண்டே போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு செம ஹாப்பியாக போச்சு. ஸோ இந்த டேவே பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.